This is a Porsche 911 GT3, one of the fastest cars in the world. It does a top speed of about 330 kilometers an hour. I got it recently. This is my prized possession. Rumba track focused car, so appo practice pannona I can. It has a 4-liter engine, normally aspirated, turbocharged illa. So normally aspirated cars la eduthittingna it's one of the fastest cars in the world. Ipo ulla pathina roll cage, seat belt harness alla irukku, so very track focused. So this is something I enjoy driving. If you see here, it has a large rear wing. Idu vandu creates a lot of downforce. Ninga ipo aeroplane la vandu it works the other way around, opposite. Aeroplane la it creates lift, idu vandu creates downforce. So it has tires, huge tires for a lot of grip. So this is my new baby. Idu vandu inda car vandu 1931 Chevrolet, the governor of Madras, our vacation, UT la our vacation ku indha car use pannittu irundha car. So my father bought it in the 70s, I think. Idu vandu original Mercedes 123 E-Class 1976 la produce pannadhu. Idu original Mark 1 ambassador. Old cars eduthittingna my father is very passionate. Okay. I'm not so inclined. இப்போ செனாலாம் பார்க்கும்போது என்னன்னா மழையில் ரொம்ப பெரிய எக்ஸ்பர்ட் அவர், ரெயின் கண்டிஷன்ஸில் ஓட்டுறது. ஸோ நீங்கள் எப்படி ரெயின் என்ஜாய் பண்ணுவீங்களா? ரெயின் வந்து ஆக்சுவலாக இட்ஸ் நாட் ஸோ என்ஜாயபிள் டு டிரைவ். ஏன்னா உங்கள் விஷன், ஸோ மெனி அதர் திங்ஸ் கெட் இது, அண்ட் த லெவல் ஆஃப் grip is very low. Okay. Speeds are much lower. It's not dangerous as such. The car keeps sliding and you need to do a lot of correction. Other different kind of enjoyment. ஸோ நம்ம யூஸ்வலாக பார்க்கும்போதுனா இந்தியாவோட ஃபர்ஸ்ட் F1 ரேசிங் டிரைவர் நீங்கள். இப்போ பிரேசிலெலாம் பார்த்தோன்னா ஏகப்பட்ட டிரைவர்ஸ் இருக்காங்க. ஸோ லிஸ்ட் பார்த்தா ஏறக்குறைய 30 டிரைவர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்தியானால இவ்வளோ பெரிய நேஷன், ஏன் நம்ம இவ்வளோ நிறைய டிரைவர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண முடியல நம்மளால்? ஸோ பிரேசிலில் வந்து செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் நிறைய யூரோப்பியன் இமிக்ரெண்ட்ஸ் அங்கே போனனால அந்த கல்ச்சர் வந்து அவங்க கூட வந்துருச்சு, ரேசிங் கல்ச்சர். நம்ம இந்தியாவில் எடுத்துட்டிங்கன்னா ஆல் இண்டியா மோட்டர் ரேஸ் மீட் வருஷத்தில் ஒரு நாள் சோலாவரமில் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ எக்ஸ்போஜர் அவ்வளோ இல்லை, ஆனால் ஸ்மால் குரூப் ஆஃப் பேஷனட் பீப்புள், அதுவும் நிறையா கோயம்புத்தூரில் இருந்து மிஸ்டர் கரிவர்தன், அப்புறம் பி விஜயகுமார், அவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஜெயானந்த், அவங்கெல்லாம் சேர்ந்து மேட் த மோஸ்ட் ஆஃப் வாட் வி ஹேட், வெரி லிட்டில் வி ஹேட் இன் டர்ம்ஸ் ஆஃப் எக்ஸ்போஷர். அண்ட் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அம்பாசிடர், ப்ரீமியர் பத்மினி, ஹெரல்டு, அதுலேயே ரேசிங் கார் பண்ணி நம்ம ஊரில் எல்லாம் ஓட்டினோம். ஓகே. ஸோ we've come a long way. இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஷோரூம் போனீங்கன்னா என்ன கார் வேணாலும் வாங்கலாம். ஓகே. ஸோ அண்ட் இந்தியாவில் வந்து இட் வாஸ் அ ரெஸ்ட்ரிக்டட் எக்கானமி. ஓகே. ஸோ ஃப்ரீயாக இம்போர்ட் எல்லாம் எதுவும் பண்ண முடியாது. அப்புறம் ரேசிங்னாலே ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஸ்போர்ட். ஸோ அதனால ப்ராபப்ளி இட்ஸ் டேக்கன் டைம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் இருக்குது. ஸோ ஹோப்ஃபுல்லி லாட்ஸ் ஆஃப் யங் டிரைவர்ஸ் வில் டேக் பார்ட்.